So students, in exercise 3.6, let us continue with our third questions, which is subtract 1 by x square plus 2 from 2x cube plus x square plus 3 divided by x square plus 2 whole square. Okay, so in the expression lende idha nammala subtract panna solranga. Okay, so paakalam adu eppadi na. So just minus symbol potu eludhikonga. Then what you should do na idha just neenga cross multiply panikonga. ओके ऑलरेडी एक्स स्क्वायर प्लस टू होल स्क्वायर इतना डबल सो ऑलरेडी इतना सो अग मे पड़ी देन इत मैं अंदर कोटीना एक्स ऑलरेडी ओके वन टाइम इं टू टाइम एव्लो इलियो अटी मेल को वन बाय फोर प्लस वन बाय एट इरुक्कुन्नु वच्चुकोंगा सो इदु एलसीएम एट अंड इंद फोर ऑलरेडी फोर टू आर एट सो अप्पा अंग नींग टू दान पोडणुम अंद इदु अंद फोर कूड एन्ना नंबर नींग मल्टिप्लाई पण्णुमो अद दान नींग मेल पोडणुम अदे माधिरि दान इंद एक्स स्क्वायर प्लस टू कूड एन्ना नंबर मल्टिप्लाई पण्णा उंगलुक्कु एक्स प्लस एक्स स्क्वायर प्लस टू होल स्क्वायर अदावदु इन्नोरु एक्स स्क्वायर प्लस टू मल्टिप्लाई पण्णा दान उंगलुक्कु इंद नंबर किडैक्कुम इल्लैया सो मेल पड़पर दट्स आल प्राब्लम देन अब ओके नाउ टू एक्स क्यू प्लस एक्स स्क्वायर प्लस थ्री एक्स माइनस जस्ट माइनस ना उन्होंने मल्टिप्लाई पड़े माइनस एक्स स्क्वायर माइनस टू डिवाइडेड बाय एक्स स्क्वायर प्लस टू होल स्क्वायर आयडू सो विच इज नथिंग बट एक्स स्क्वायर माइनस एक्स स्क्वायर कैंसल थ्री माइनस टू वन टू एक्स क्यू अब टू एक्स क्यू प्लस वन डिवाइडेड बाय இது அப்படியே வச்சுக்கோங்க ஓகே x ஸ்கொயர் பிளஸ் 2 ஹோல் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கோங்க சோ தட்ஸ் ஆல் உங்களை ஜஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா சப்ராக்ட் பண்ணி ஒரு ஆன்சரை நீங்க கண்டுபிடிக்கணும் அவ்வளவுதான் உங்களுக்கு எக்ஸ்பிரஷன் ஆல்ரெடி கிடைச்சாச்சு என்னென்ன சிம்பிளிபிகேஷன்ஸ் பண்ண முடியுமோ எல்லாம் நீங்க பண்ணிட்டீங்க சோ உங்களோட ஆன்சர் அவ்வளவுதான் சோ ஸ்டூடண்ட்ஸ் 4th क्वेश्चन பார்க்கலாம் which rational expression should be subtracted from x ஸ்கொயர் பிளஸ் 6x பிளஸ் 8 divided by x cube plus 8 to get 3 by x square minus 2x plus 4 enna kekkranga in the expression la inda enna number multiply panna ungalku inda expression kadaikum appdin kekkranga so adukku neenga enna pananona q of x na adu vechukonga idu already p of x nu ungalku theriyum any expression is p of x so p of x minus q of x equal to idu kuduttaanga edho or number expression adu multi sorry सप्राक्ट பண்ணும்போது உங்களுக்கு இது கிடைக்கும் இல்லையா சோ அத ஜஸ்ட் q of x னு வெச்சுக்கோங்க சோ நவ q of x அப்படியே அந்த சைடு கொண்டு போயிடு இந்த 3 / x² - 2x + 4 வந்து நீங்க இந்த சைடு கொண்டு வர முடியும் இல்லையா बिकॉज அப்பதான் உங்களுக்கு q of x + ல வரும் எப்பயுமே சைன் மைனஸ்ல இருக்க கூடாது + ல மாத்திடுங்க சோ இப்போ இந்த இதை இததான் நம்ம சப்ராக்ட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம் ஓகேவா சோ இது இது ஒரு குவாட்ரெடிக் ஈக்குவேஷன் வித் கான்ஸ்டன்ட் அப்ப நீங்க பிரிச்சு எழுதலாம் x + 4 * x + 2 டிவைடட் பை இதுவும் ஒரு கியூபிக் பாலினோமியல் ஓகே கியூபிக் பாலினோமியல் அதோட நீங்க பாத்தீங்கன்னா இது என்ன ஃபார்முலா இருக்குன்னா a³ + b³ அப்படின ஃபார்முலா 8 is a cube of 2 அப்ப நீங்க இதை x³ + 2³ னு இத வைக்க முடியும் சோ அதாவது x plus 2 into x square plus 2 minus 2x plus 4 அதாவது இது வந்து expansion வந்து a plus b into a square minus ab plus b square அதான் இதோட formula aq plus bq ஓட formula அதுல just நான் value substitute பண்ணி போட்டுர்க்கேன் minus 3 by இந்த equation அப்படி அதாவது இந்த expression அப்படி வச்சுக்கோங்க so which is nothing but x plus 2 cancel because multiply multiply symbol இருக்கு so உங்களால cancel பண்ணிக்க முடியும் so now இப்போ இது ரெண்டுத்துக்கும் same denominator so அப்ப நீங்க numerator ஐயும் அந்த symbol ஓட கனெக்ட் பண்ணிக்கலாம் இன்னொரு numerator ஓட so x plus 4 minus 3 divided by x square minus 2x plus 4 இந்த ரெண்டும் same ஆக்கிறதுக்காக தான் நம்ம இத பிரிச்சி இந்த மாதிரி எழுதி இருக்கோம் aq plus bq சோ என்ன மாதிரியெல்லாம் ஃபார்முலா யூஸ் பண்ணி பிரிச்சா நமக்கு எப்படி எப்படிலாம் கேன்சல் ஆகும்னு நீங்க யோசிச்சா மட்டும்தான் உங்களால இந்த மாதிரி சம்ஸ் அட்டென்ட் பண்ண முடியும் பட் உங்களுக்கு ஒரு ஹிண்ட் கிடைச்ச கூட இட் இஸ் வெரி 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 ஈஸி ஓகே சோ x 4 - 3 1 தென் x² - 2x + 4 இந்த எக்ஸ்பிரஷனை தான் நீங்க இதில இருந்து சப்ராக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கும் ஓகேவா So fifth question பார்க்கலாம் if a equal to 2x plus 1 divided by 2x minus 1 b வந்து 2x minus 1 divided by 2x plus 1 நமக்கு என்ன கேக்குறாங்கன்னா
1 by a minus b minus ab by a square minus b square. இதை நாம் கண்டுபிடிக்கினும். இந்த for, இந்தலா இது உள்ள போட்டு கண்டுபிடிக்கினும். இல்லையா? So, அப்பு பார்க்கலா, a equal to 2x plus 1 divided by 2x minus 1, b equal to 2x minus 1 divided by 2x plus 1. இப்படின் குடுத்துறாங்க. So, first, இதை நீங்கள் ஒரு normal state கொண்டு வாங்க. அதாவது, இது just இங்க multiplicationல பணிக்கோங்க. உங்களுக்கு இங்க என்ன இருக்கு நான் a square minus b square இருக்கு. அதாவது இது a plus b into a minus b இல்லையா. Already இங்க a minus b இருக்கு. அப்போ a minus b குட என்ன மடிப்பில பண்ணா a square minus b square கடிக்கும். a plus b ஏதா மடிப்பில பண்ணதான். So அதுதான் நீங்க அந்த அடுத்தில போடுணும். a plus b minus 2b. Because இது LCM எடுக்கும் போது இது already அந்த value தான். இது கூடதான் ஒரு a plus b மட்டிப்பிலைப் பண்ணா a square minus b square ஆடு அங்க மேல் அதனால a plus b போட்டுக்குணும். Okay, so இங்களுக்கு இந்த value கடிச்சிரும். அதுக்கு அப்பிர் என்ன பண்டுங்க நா, இது என்ன நா, இது எப்படி வெச்சுக்கலாம் நா, a plus, இங்கே பாருங்க, இந்த b, இது 1b இன் வெச்சுக்கோங்க, 1b minus 2b, 1 minus 2 எவ்வளவு, minus 1, அதாவது minus 1 into b, அதாவது minus b. அதாது a minus b divided by a plus b into a minus b which is nothing but இது ரண்டும் cancel அப்போம் உங்களுக்கு வெரும் a plus b இருக்கும் 1 by a plus b okay வா so 1 by a plus b மட்டுந்தான் நீங்கள் இப்போ கண்டுபிடிக்கினும் இது just நான் simplify பண்ணி 1 by a plus b கொண்டு வந்துட்டா நீங்கள் எவ்வளோ கம்மியா simplify பண்டுங்களோ அவ்வளோக So, first on the expression ஏ சுரிக்கிடுங்க. அதுக்கு அப்பரமா, நீங்க அந்த A or B ஓட values கண்டு போட்டீங்க நான் சீக்கிரமா கண்டுபிடுச்சில்லாம். Okay, வா. So, இந்த A plus B மட்டும் 1 by A plus B மட்டும் add பண்ணிட்டா போதும். So, A plus B ஓட values. Then, இதிர் எண்டுத்தில் common வச்சி, அதை multiply பண்ணி, இங்கே 2x plus 1 multiply ஆவும், இங்கே 2x minus 1 multiply ஆவும். இதிர் எண்டும் same. அப்பரம் 2x plus 1, 2x plus 1 same, 2x minus 1, 2x minus 1 same. அப்போ இது 2x plus 1 whole square, இது 2x minus 1 whole square நின் வச்சுக்கலாம். அப்போ இது இரண்டுத்தி மடிப்பிலை பண்ணி இங்கு கேல போட்டுக்கலாம். அதாது 1 by, just அது பிரிச்சி பிரிச்சியல்துங்க, அதாது expand பண்ணுங்க. 4x square plus 4x plus 1, 4x square minus 4x plus 1 divided by 2x minus 1 into 2x plus 1. Okay, so இப்போ என்ன கடிக்கும் நான் இந்த 4x, minus 4x plus 4x cancel ஆடும். அப்போ உங்களுக்கு என்ன கடிக்கும்னா 4x square plus 4x square plus 1 plus 1 அப்படின் கடிக்கும். அதன் நீங்கள் எப்படி எல்லுலானா 8x square plus 2. இதன் நீங்கள் என்ன பண்ணலாம் இங்க என்னனா இது 1 by இருக்கத்தால 1 by p by q நின்றுச்சுனா அது நீங்கள் எப்படி எல்லுக்கலானா 1 into q by p நில்லுக்கலாம் இல்லையா just reciprocal பண்ணுவோம் So, இங்க 8, இந்த மேல இருக்க denominator, அப்படிக் கில வந்துரும் கில இருக்க denominator, அப்படியும் மேல போய்டும். Which is nothing but 2x minus 1 into 2x plus 1 divided by 8x square plus 2. அதா உங்களுட answer, okay? So, இதையும் உங்களால் simplify பண்ண முடியும். Because, இது 8x square, இங்க 8 இருக்கு, இங்க 2 இருக்கு. அப்போ உங்களால் இதில் இந்த 2 வெளியில் காமனா எடுக்க முடியும். இல்லையா, then இதியும் நீங்க multiply பணி வச்சுக்க முடியும். Okay, so final answer பார்க்கலாம். So, final answer என்ன, 4x square minus 1 divided by 2 into 4x square plus 1. இதா உங்களுட answer, okay. So, 6th question பார்க்கலாம், a வந்து x by x plus 1, b வந்து 1 by x plus 1. We have to prove that a plus b whole square plus a minus b whole square divided by a divided by b equal to 2 into x square plus 1 divided by x into x plus 1 whole square. பஸ்ட் நான் உங்களுக்கு என்ன சொல்லிருக்கேனா, அந்த expression நான் பஸ்ட் முட்டுஞ்சலோக்கு சுருக்குங்கன் சொல்லிருக்கேன். அப்பதான் உங்களுக்கு proof ஓ இல்லனா value கண்டுபிடிக்கினுமோ ரொம்ப easier இருக்கும் அப்பதான் so first இது நீங்க ஒரு formatுக்கு கொண்டுவாங்க அதாவது a divided by b நுங்களுக்கு குட்துருக்காங்க so அது எப்படி நான் மாத்திருதுன் சொல்கிறேன் so பாருங்க a plus b whole square a minus b whole square அதான் குட்துருக்காங்க இல்லியா so first அது expand பண்ணி எல்லிக்கோங்க just variablesலே எல்லிக்கோங்க a square plus 2ab plus b square plus a square minus 2b 2ab plus b square divided by a divided by b அது கொடுத்திருக்காங்களா so இப்ப நீங்க என்ன பண்ணலானா 2ab minus 2ab cancel இல்லையா அப்பரும் உங்களுக்கு என்ன இருக்கும்னா 2a square 2b square அதாது 2a square plus 2b square divided by a divided by b இதா உங்களுக்கு இருக்கும் இல்லையா so இது இரண்டுத்தில 2 common so 2 வெல்ல எடுத்து a square plus b square divided by a divided by b a square plus b square ஓடு formula உங்களுக்கு தெரியும் இல்லையா அதாவது formula தெரியர்துன்றது இங்கே straight நீங்கள் value substitute பண்ணிங்கனாலும் உங்களுக்கு easy கடச்சிரும் value okay
so adha vandu a b oda values anga substitute panunga 2 into x by x plus 1 whole square plus 1 by x plus 1 whole square divided by a divided by b na x by x plus 1 divided by 1 by x plus 1 illaya so appo 2 into x square by x plus 1 whole square plus 1 by x plus 1 whole square divided by x into x plus 1 divided by x plus 1 adhaavadhu இதுவும் x plus 1 இதுவும் x plus 1 அதுக்காக நீங்க காமனா உங்களால எடுக்க முடியாது பிகாஸ் இது மல்டிப்ளை சிம்பிள் கிடையாது இல்லையா மல்டிப்ளை சிம்பிள் ஆகணும்னா இந்த x plus 1 மேல வரணும் அதாவது x by x plus 1 into x plus 1 by 1 இப்படி வரணும் அப்பதான் நீங்க பண்ண முடியும் சோ இப்போ நீங்க இது ரெண்டுத்து காமனா எடுத்தீங்கனா x into x plus 1 divided by x plus 1 அதுதான் இங்க வந்திருக்கு புரிஞ்சுதா இந்த ஸ்டெப்பையும் நீங்க அங்க இன்க்ளூட் பண்ணிக்கலாம் நோ ப்ராப்ளம் நான் ஸ்ட்ரைட்டா போட்டிருக்கேன் பட் நீங்க இன்க்ளூட் பண்ணினாலும் உங்களுக்கு மார்க் கிடைக்கும் ஓகே சோ அப்போ இது வந்து இப்போ இந்த ரெண்டு டினோமினேட்டரும் சேம் அப்ப நியூமரேட்டர் எடுத்துக்கலாம் 2 into x square plus 1 divided by x into x plus 1 whole square அப்படின்னு இருக்கு இல்லையா சோ இப்போ இது நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த x plus 1 ஐ மேல கொண்டு போக முடியும் then இது என்ன ஆகும்னா x into x plus 1 whole square னா ஆயிடும் ஓகே சோ நெக்ஸ்ட் क्वेश्चन பார்க்கலாம் 7th one பாரி नीड्स 4 hours to complete a work ஓகேவா பாரின்ற ஒருத்தருக்கு 4 hour ஆகும் ஒரு வேலையை முடிக்க his friend yuvan needs 6 hours to complete the same work அதே வர்க்க yuvan வந்து 6 மணி நேரத்துல செஞ்சு முடிப்பார் ஓகே how long will it take to complete if they work together அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர்க் பண்ணா எத்தனை நாள் ஆகும் அப்படினு கேட்டிருக்காங்க சாரி எத்தனை மணி நேரம் ஆகும்னு கேட்டிருக்காங்க சோ பாரி வந்து ஒரு வர்க்கை வந்து 4 hourல முடிக்கிறாரு in 1 hour he will complete எவ்வளவு வர்க்னா 1/4 of the work because 4 க்கு 6 க்கு காமன் வந்து 24 which is 1 day நீங்க டேல கேக்கல உங்களுக்கு 6 ல தான் கேட்டிருக்காங்க சோ அதனால நீங்க 1 hour க்கு எவ்வளவுன்னு பார்த்து அப்புறம் அந்த 4 into 6 அந்த மாதிரி நீங்க பண்ணிக்க முடியும் இல்லையா பாரி வந்து 4 hourனா அந்த 1 hour into 4 பண்ணிக்கலாம் அந்த யுவன் வந்து 6 hourனா 1 into 6 னு பண்ணிக்கலாம் இல்லையா அதனால இது 1/4 னு வெச்சுக்கலாம் ஓகே 1/4 of the work சோ அந்த வர்க்கை நீங்க w னு வெச்சுக்கோங்க சோ 1/4 w யுவனுக்கு வந்து அதே டைம் வந்து 6 hour ஆகும் அதே வர்க் முடிக்க சோ இன் 1 hour அவர் எவ்வளவு நேரம் எடுத்து பாரு 1/6 of the work பண்ணுவாரு அதாவது அவரு அந்த ஒரு மணி நேரத்துல எவ்வளவு வேலை பாப்பாருன்னா கால் மடங்கு அவர் மொத்தமா செய்யற வேலையில கால் மடங்கு பாப்பாரு யுவன் வந்து மொத்தமா செய்யற வேலையில 6ல ஒரு பங்கு பண்ணிடுவார் ஓகேவா ஐ திங்க் யூ அண்டர்ஸ்டுட் சோ 1/6 ஒர்க் பண்ணுவார் சோ ஒர்க் டுகெதர்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும் w/4 பிளஸ் w/6 அதாவது 1 × w தான் 1 × w தான் so which is nothing but inge neenga lcm edukano 24 appo 6 into w 4 into w adhaavu 6 w first plus 4 w divided by 24 adhaavu idu 10 w by 24 appo 10 by 24 neenga eppadi pirichikalana 5 by 12 nu edichikalam so 5 by 12 work panuvaanga so therefore to cut, complete the total work time vandu w by 5 divided by 12W because ஒரு வர்க்கை எவ்வளவு டைம்னா அந்த வர்க் டிவைடட் பை டைம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும் டைம் டேக்கன் ஓகேவா சோ அந்த வர்க் டிவைடட் பை 5/12 வர்க் வந்து எவ்வளவுனா இது மேல போய்டும் இல்லையா பிகாஸ் ஒரு டினோமினேட்டர்ல டினோமினேட்டர் அப்ப அது மேல போய்டும் 12/5 இந்த WW கேன்சல் ஆயிடும் பிகாஸ் இது நியூமரேட்டர் டினோமினேட்டர் சோ கேன்சல் ஆயிடும் சோ விச் இஸ் நதிங் பட் 2.4 ஹவர்ஸ் பிகாஸ் 0.4 hours equal to 0.4 into 60 which is 24 minutes okay va adha neenga nalla nyambuga vechukonu marandradinga so 2 hour 24 minutes okay 2 point hour na neenga 2.40 hour adha 40 minutes ku 24 minutes ku vyathasam irukku so please idha nyambuga vechittu podunga